Saturday, May 13th, bright and sunny morning. As usual, it's peak summer, Bombay. Multi grain adai, அதாவது ப்ரௌன் ரைஸ் வச்சு எல்லா லென்டல்ஸையும் போட்டு அரைச்சி அடை பேட்டர் ஃப்ரைடேவே அரைச்சி வச்சதுனால பிரேக்ஃபாஸ்ட் டென்ஷன் இல்லை. காலையில் முருங்கைக்கீரைலாம் போட்டு அடை பண்ணியாச்சு. மத்தியானம் லன்ச் பண்ணுற மூடு எனக்கு சுத்தமாக இல்லை சாட்டர்டே. கொஞ்சம் சேனலுக்கு வேண்டி ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன் லேப்டாப்பில். ப்ளஸ் ஃபேஸ்புக் பேஜில் இப்போ ரொம்ப ஆக்குப்பைடாக இருக்கேன். ஸோ ஐம் ஒர்க்கிங் போத் யூடியூப் அண்ட் ஃபேஸ்புக். ஸோ அதனால் ஹஸ்பண்ட் வெளியிலேருந்து லன்ச் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க லேண்ட்மார்க்னு ஒரு ஹோட்டல் பக்கத்தில். ஏற்கனவே இங்கே நாங்கள் போய் சாப்பிட்ருக்கோம். எங்களுக்கு ஃபுட் பிடிச்சதுனால மேபி இங்கேருந்து ஆர்டர் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். As usual, excellent food. I think he has ordered tandoori roti, zeera rice, veg kolhapuri and dal tadka. Every dish was amazing, literally. Roti kuda pickles and salads varum. Salads na onions and lemons varum. மகாராஷ்டிராவில் அது ஒரு பழக்கம் உண்டு. ரோட்டிஸ் கூட அனியன்ஸ் அண்ட் லெமன் ஸ்குவீஸ் பண்ணி ஒரு சப்ஜியோடு சாப்பிட்ற பழக்கம் நான் பார்த்துருக்கேன். ஹஸ்பண்ட்க்கும் அது ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்களோட மீலில் எப்போதும் அனியன்ஸ் அண்ட் கியூக்யூம்பர்ஸ் இருக்கும். ஸோ ஹஸ்பண்ட்க்கு சர்வ் பண்ணியாச்சு. இது வீட்டோட நான் தான் மைதாவோடது கிடையாது. நீங்கள் சொல்லணும் ப்ரிஃபரபிள்னு லேண்ட்மார்க்கில் எனக்கு வீட்டோட நான் வேணும்னு. ஸோ யூ வில் கெட். ப்ரைஸ் வேரிஸ் அஃப்கோர்ஸ். தால் தடுக்கா பாருங்கள் எவ்வளோ டெம்டிங்காக இருக்குது இல்லையா. ஸோ என்ன பண்ணுறாங்க, சில்லி பவுடரில் ஆயில் போட்டு அதை மேலே போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு டெம்டிங் லுக் கிடைக்கிது. தட் ஐ ஹவ் ரீசெண்ட்லி லேர்ன்ட். பீட்ரூட்டில் ஒரு ஷார்ட்ஸ் பண்ணி கொடுத்தேன் சம்மராக இருக்கிறதுனால, பீட்ரூட் ஜூஸ் வச்சு. ஸோ பொண்ணு ரியலி என்ஜாய்ட் இட். அவளுக்கு இந்த மாதிரி லெமன் சோடா டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும், வித் சால்ட் நாட் சுகர். ஈவினிங் இன்றைக்கி கீழே போய் நடக்க மூடு இல்லை. ஸோ பால்கனியில் இருந்துட்டு கொஞ்சம் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸ்கை அண்ட் நம்மளோட பால்கனிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் சைடில் சன் வியூ தெரியும். சன் தெரியாது, பட் அட்லீஸ்ட் பேக் வாட்டர்ஸ் தெரியும். பில்டிங் மறைச்சிட்ருக்கு. அந்த சைடில் இருந்திருந்தோன்னா சன் வியூ பர்ஃபெக்டாக தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுதான் உங்களுக்கு அந்த சன்னோட ஷேடு உங்களுக்கு தெரியுது, செட் ஆக போகிற ஷேடு. நைட்டுக்கு சப்பாத்தி பண்ணி வெண்டைக்காய் பொரியல் பண்ணியிருந்தேன். காலையில் மத்தியானம் வாங்கியிருந்த தால் தடுக்கா அண்ட் சப்ஜி இருந்தது, அதை வச்சு முடிச்சாச்சு. சண்டே மார்னிங் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்க்கு வெண்பொங்கல் அண்ட் டிஃபன் சாம்பார் தான் பண்ணியிருந்தேன். வெண்பொங்கல் இன்றைக்கி யூடியூப்பில் லைவாக போயிட்டு எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு காமிச்சேன். காலையில் கீழே இன்றைக்கி நடக்க போகிறதுக்கு முன்னாடி உட்காந்து இதை ஷூட் பண்ணேன். ஸ்கை ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. பால்கனிலேருந்து பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இம்மீடியட்டாக எடுத்து கேப்சர் பண்ண ஆரம்பிப்பேன். ஏதாவது வித்தியாசமாக தெரியுதா, ஃப்ளைட்டை கேப்சர் பண்ண முடியுமா அப்படிலாம் ட்ரை பண்ணுவேன் இந்த விவோ Y100 ஃபோன் வச்சு. இன்னும் ரொம்ப க்ளோஸர் வியூவில் எனக்கு ஒரு ஃப்ளைட்டு கையில் மாட்டல. ஸோ ஐ வாண்ட் டு கேப்சர் த ஃப்ளைட் ஆஸ் மச் அஸ் க்ளோஸ். இங்கே க்ளோஸில் நிறைய ஃப்ளைட்ஸ் போகும். இது கூட பார்த்திங்கன்னா ஃப்ளைட்டு தான். மேக்ஸிமம் ஜூம் பண்ண முடியல, என்னால் விஷுவல் கொண்டு வர முடியல ஃப்ளைட்டோட. பட் இது ரொம்ப டிஸ்டன்ஸில் போயிட்டு இருந்ததுனால இப்படி மேபி க்ளோஸர் ஒன்ஸ் ஐ ஷுட் பி ஏபிள் டு. சண்டே இன்றைக்கி கொஞ்சம் நான் கேடப் பண்ணிக்கிட்டு கீழே நடக்க போனேன் 9:30க்கு. ஸ்டில் அப்செட் மூட் தான். நாட் என்னவோ தெரில, சடன்லி நாட் ஃபீலிங் வெரி குட் இந்த வீக். பட் இருந்தாலும் நடக்கணும்னு சொல்லிட்டு கீழே நடக்க போனேன். ஆஸ் யூஷுவல் பேர்ட்ஸோட அட்டகாசம். இது பார்த்திங்கன்னா 2 லவ் பேர்ட்ஸ்னு நினைக்கிறேன். ரொம்ப தைரியமாக உட்காந்துட்டு இருந்தது. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து தான் அதில் ஒன்று பிரிஞ்சு கீழே உட்காந்துது. நான் பிரிக்கலை லவ் பேர்ட்ஸை. அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்களும் அவங்கள ஃபாலோ பண்ணிகிட்டே போயிட்டு மேலே போய் செட்டில் ஆகிட்டாங்க. பட் நான் என்னோடய ரவுண்ட் எடுக்கணும்னு சொல்லிவிட்டு நான் அதுக்கு மேலே கேப்சர் பண்ணலை. ஐ ஸ்டார்டட் மை வாக். ஸோ இப்படி எனக்கு ஒரு நல்ல ஃபன் வெனெவர் ஐ வாக் டவுன். புறாக்களோட, மைனாக்களோட, அப்புறம் இன்னொரு பெரிய விஐபி இருக்கார் கேட்டோடையும் கொஞ்ச நேரம் விளையாடுவேன். ஸோ அவர் இன்றைக்கி பண்ண அட்டகாசத்தை பாருங்கள். ஒரு பீஜனை வேட்டையாடி இருக்காங்கன்னு நினைக்கிறேன். டூ மச் ஆஃப் பீஜன் ரக்கை. பீஜனோட இது பாவமாக இருந்தது. பட் எண்ட் ஆஃப் த டே ஈவன் கேட் நீட்ஸ் டு சர்வைவ். ஐ டோன்ட் நோ. நல்லா பீஜனை தின்னுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்ததுன்னு நினைக்கிறேன். பட் ஐ திங்க் இட் இஸ் ப்ரெக்னென்ட்.
தேர்ட் டைம் நினைக்கிறேன். லாஸ்ட் டைம் போட்ட குட்டிகளுக்கு குட்டிக்கு நிறைய சண்டை வந்தது இங்கே இருந்த சொசைட்டி கிட்ஸோட. ஒன்று ஒரு குட்டியை தூக்கிட்டு போயிட்டு அட்டகாசமாக இருந்துச்சு. இவர் பார்த்திங்கன்னா மைனா ரொம்ப தைரியமாக நான் ஷூட் பண்ணுறேன்னு தெரிஞ்சும் நடந்து வந்துட்டு இருந்தார். எனக்கு இதை பார்த்தா அப்படி போடு சாங் தான் ஞாபகத்துக்கு வருது. அதை ப்ளே பண்ணிவிட்டு நீங்கள் இந்த விஷுவலை ப்ளே பண்ணிங்கன்னா காமெடியாக இருக்கும். நான் ஏற்கனவே ஒரு ரீல்ஸ் கூட போட்டிருக்கேன் என்னோடய வேறு சேனலில். நல்ல லைக்ஸ் போச்சு அந்த கிளிப்பிங்ஸ்க்கு. பட் இது இன்றைக்கி ஷூட் பண்ணது இந்த மைனா. இது ரொம்ப தைரியமாக யூஸ்வலாக கேமராவை பார்த்தா பறந்து ஓடிடும். இன்றைக்கி நான் அது பின்னாடியே போயிட்டு இருந்தேன். டுவர்ட்ஸ் த எண்டு தான் பறந்து மேலே போய் லெஜ்ஜில் உட்காந்ததே தவிர எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தம் கட்டி என் கூட மல்லுக்கு வந்துட்டு இருந்தது. மத்தியானம் லஞ்ச் ஒரு ஸ்பெஷல் லஞ்ச், பொண்ணுக்கு பிடிச்ச லஞ்சு, இட்டாலியன் பேஸ்டு ஒரு பேக்டு ஸ்பினச் ரைஸ் பண்ணியிருந்தேன். ஆல் கலர்டு வெஜிடபிள்ஸ் போட்டு ஸ்பினச்சை ரைஸில் குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு சாஸ் பண்ணி அது மேலே சீஸ் போட்டு பேக் பண்ணுற ஒரு டிஷ் இது. இட்ஸ் அ பார்ட்டி டிஷ். whenever there is a birthday party or any party, kitty party na நீங்கள் இது பண்ணுங்கள். Definitely it will be an excellent hit. Kids would love it and it's more healthy. Lots of vegetables, spinach and cheese. Children's-க்கு ரொம்ப நல்லது. It's high in vitamin B12. Especially good cheese. You should go for a good cheese, not the processed cheese. நல்ல cheese expensive, but it's really good for children and little bit for us too, in a very limited proportion for adults. என்னோட perception about cheese. So she enjoyed it, she loved it. திருப்பி டெஃபினட்டாக இது பண்ணுவேன். இதுதான் இன்றைக்கி எங்களோட லன்ச். அண்ட் ஈவன் ஹஸ்பண்ட்க்கும் பிடிச்சிருந்ததுன்னு தான் சொன்னாங்க. அவங்க டயபெட்டிக், அவங்களுக்கு நிறைய கொடுக்கக்கூடாது சீஸ் பேஸ்ட். பட் மேக்ஸிமம் சீஸை நான் பொண்ணுக்கு கொடுத்துட்டு லிட்டில் சாசி ரைஸ் தான் ஹஸ்பண்ட்க்கு கொடுத்தேன். ஸோ அதனால் நோ வரிஸ். என்னோட டின்னர் நான் ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஐ எம் அ early dinner person, intermittent fasting. Yeah, if I finish my window by 5, next day morning 8 o'clock I open my eating window. I'm seeing a lot of benefits of following this way. நிறைய எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுறேன். வெயிட்டை மேனேஜ் பண்ண முடியுது. Yes, since I'm eating early,